தேவையற்ற எதிரொலிகளை அமைதிப்படுத்துவதற்கான ரகசியம் என்ன? காற்று கனமானது, காலத்தால் அடர்த்தியானது, ஒவ்வொரு சுவாசமும் ஏறுவதற்கு ஒரு மலையை விட்டுச் செல்கிறது. உலகம் நகர்கிறது, ஆனாலும் நான் இங்கேயே இருக்கிறேன். இரவுக்கும் பகலுக்கும் இடையில் சிக்கிக்கொண்டேன். பிறந்த ஒரு சுமை, ஆனால் ஒருபோதும் பெயரிடப்படவில்லை. அடக்க முடியாத ஒரு அமைதியான துக்கம். வாழ்க்கையின் எடை ஒரு நிலையான அலை, ஆழமாக இழுக்கப்படுகிறது, மறைக்க மிகவும் பரந்தது. ஆனால் அந்த எடையில் ஒரு கிசுகிசு அழைக்கிறது, நான் விழுவதற்கு முன் எழுந்திருக்க ஒரு வாய்ப்பு. அவை வானத்தை தொடத் துணிந்தால் கனமான இதயங்கள் கூட பறக்க முடியும். குரல்கள் மங்கும் அரங்குகள் வழியாக நான் நடக்கிறேன். நிழல்கள் பேசும் இடத்தில், ஆனால் பெயர்கள் தவிர்க்கப்படுகின்றன. ஒரு மாயத் தொடுதல், ஒரு விரைவான பெருமூச்சு, வானத்தின் அடியில் ஒரு இருப்பு தொலைந்து போகிறது. எதிரொலிகள் அழைக்கின்றன, ஆனால் காதுகளை காணவில்லை. அவற்றின் கிசுகிசுக்கள் பயத்தின் சுவர்களில் மூழ்கின. அன்பின் பேய், இடம்பெயர்ந்த ஆன்மா, ஒரு நினைவு காலம் தழுவாது. ஆனாலும் உலகம் மறந்து போனவர்களும் கூட, நிழற்படங்களில் பாடப்பட்ட கதைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். எதிரொலிகள் ஒருபோதும் தனியாக இறக்காது, அவை ஒரு இடத்தை கண்டுபிடிக்கின்றன, அவை அவற்றின் சொந்தத்தை உருவாக்குகின்றன. சங்கிலிகள் அணிந்திருக்கின்றன, ஆனால் மிகவும் இறுக்கமாக இல்லை. இரவு முழுவதும் நான் சுமந்த ஒரு எடை. ஆனாலும் துருப்பிடித்த எஃகில் விரிசல்கள் தோன்றும். நான் குணப்படுத்த முடியும் என்று ஒரு கிசுகிசுப்பு எனக்குச் சொல்கிறது. நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் சுமை ஒளிர்கிறது. உலகம் இனி இரவில் மூடப்பட்டிருக்காது. கடந்த காலம் இன்னும் நீட்டிக்கிறது, ஆனால் அது மங்குகிறது. விடியல் இருண்ட நிழல்களை மீட்டெடுக்கும்போது, இனி பிணைக்கப்படவில்லை, இனி கட்டப்படவில்லை. நான் சங்கிலிகளை உடைக்கிறேன், நான் அலையை திருப்புகிறேன். ஏனென்றால் வாழ்க்கை தாங்க ஒரு எடை அல்ல, ஆனால் திறந்த வானம் மற்றும் முடிவற்ற காற்று. சுமைகள் இல்லாத வாழ்க்கை உண்மையில் எப்படி இருக்கும்? அவை அமைதியாக, குளிராகவும் அருகிலும் நிற்கின்றன. நான் கேட்காத சந்தேகங்களை கிசுகிசுக்கின்றன. அவற்றின் நிழல்கள் நீண்டு, அவை சுழன்று வளர்ந்து வருகின்றன. நான் காட்டாத பயத்தை ஊட்டுகின்றன. அவர்களின் குரல்கள் முடிவில்லாத அலை போல எழுகின்றன. ஆனால் என் இதயத்தில், நான் பெருமையுடன் நிற்கிறேன். ஏனென்றால் நிழலுக்கு அப்பால் ஒளி இருக்கிறது, பயம் இருக்கும் இடத்தில் தைரியம் பூக்கிறது. அவை நீடிக்கட்டும், அவை தங்கட்டும். அவர்களின் இருள் என் வழியை திருட முடியாது. ஒவ்வொரு நிழலும் காலப்போக்கில் மங்கிவிடும். நான் எழுவேன், இந்த பாதை என்னுடையது. பிடிக்க சங்கிலிகள் இல்லை, சுமக்க எடை இல்லை, சுமையற்ற வாழ்க்கை, காற்றைப் போல ஒளி. கடந்த காலம் விடுவிக்கப்பட்டது, காயங்கள் அவிழ்க்கப்படவில்லை. இனி இழக்கப்படவில்லை, மறைக்க தேவையில்லை. உலகம் வேகமாக நகர்கிறது, ஆனால் நான் சுதந்திரமாக நிற்கிறேன். என்னை சிறைப்பிடிக்கும் எதிர்பார்ப்புகள் இல்லை. கட்ட வேண்டிய கடன்கள் இல்லை, நிரப்ப வேண்டிய பாத்திரங்கள் இல்லை, திறந்த வானம் மற்றும் எல்லையற்ற விருப்பம். ஏனென்றால், மகிழ்ச்சி அடக்கப்படாத படிகளில் காணப்படுகிறது, முடிவற்ற பழிக்கு பயந்து அல்ல. சுமையற்ற, காட்டுத்தனமான மற்றும் உண்மையான வாழ்க்கை. துண்டிக்க துணிந்தவர்களுக்குச் சொந்தமானது. நான் கண்ணாடி அல்ல, நான் உடைக்கவில்லை. நான் அலைகள் அல்ல, நான் எடுப்பதில்லை. நான் நெருப்பு, நான் கல். முழுமையான மற்றும் வலிமையான, அனைத்தும் என் சொந்தம். வெற்று கைகள் இல்லை, நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ஓடை இனம் இல்லை, இழக்க படிகள் இல்லை. நான் முழுமையாய் நிற்கிறேன், நான் என் நிலையை உறுதியாக பிடித்துக் கொள்கிறேன். குறைந்த ஆன்மா இல்லை, சத்தமில்லாத குரல் இல்லை. ஏனென்றால் நான் வார்த்தைகளால் எடை போட முடியாத அளவுக்கு அதிகம், உலகம் சொல்வதை விட அதிகம். எழுந்திருக்க போதுமானது, இருக்க போதுமானது, போதுமானதை விட அதிகம். நான். ஒவ்வொரு புன்னகைக்கு பின்னாலும் துரோகம் ஒளிந்திருக்கிறது. ஒரு புன்னகை 1000 பொய்களை மறைக்க முடியும், வெறுப்பு மறுப்பதை ஒரு பார்வை மறைக்க முடியும். அவர்கள் தேனில் மென்மையாகவும் இனிமையாகவும் பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் காலடியில் உங்களை உடைத்து விடுகிறார்கள். அவர்கள் கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு உங்கள் அருகில் நடக்கிறார்கள், ஆனால் அவர்களின் இதயங்களில் அவர்கள் இரவை திட்டமிடுகிறார்கள்.
எடுக்கப்படாத கத்தி, பார்வையில் கத்தி இல்லை, ஆனாலும் அவர்கள் அமைதியான வலிமையுடன் தாக்குகிறார்கள். ஆனால் உண்மை எல்லாம் எழும்புவது போல, உண்மை என்ன என்பதைக் காட்ட முகமூடிகள் நழுவும். அறியப்பட்ட மற்றும் காணப்பட்ட சிறந்த வலிக்கு, கண்ணுக்கு தெரியாத நிழல்களில் மாறுவேடமிட்ட அன்பை விட. உணவளிக்கும் கை, கொல்லும் கை. தொடுதல் மிகவும் மென்மையானது, ஆனால் அது குளிர்ச்சியடைகிறது. அவர்கள் சிரிக்கிறார்கள், அவர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள், அவர்கள் அருகில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒருபோதும் கேட்காத வார்த்தைகளை கிசுகிசுக்கிறார்கள். எஃகு போன்ற கூர்மையான புன்னகை, சுத்திகரிக்கப்பட்ட எஃகு. மனதில் மறைந்திருக்கும் ஒரு கத்தி. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பொறி, ஒவ்வொரு அடியும் ஒரு விளையாட்டு, பெயரிட எதுவும் இல்லாத ஒரு அமைதியான போர். ஆனால் நிழல்கள் கூட சூரியனை எதிர்கொள்கின்றன, மேலும் மறைக்கப்படாத பொய்கள் அவிழ்க்கப்படும். ஏனென்றால் கத்திகள் துருப்பிடிக்கும், உண்மை பிரகாசிக்கும், ஒவ்வொரு காயமும் காலப்போக்கில் குணமாகும். அவர்கள் மிகவும் பிரகாசமாக அன்பின் முகமூடியை அணிந்திருக்கிறார்கள், ஆனால் இரவின் நிழலில் வாழ்கிறார்கள். அவர்களின் வார்த்தைகள் பட்டு, அவர்களின் குரல்கள் கனிவானவை. ஆனால் விஷம் மனதில் நீடிக்கிறது. அவர்கள் மிகவும் தூய்மையான கைகளால் உங்களை கட்டியெழுப்புகிறார்கள், பின்னர் உங்களை உடைக்கிறார்கள், ஆனால் நிச்சயமற்றவர்களாக தெரிகிறது. அவர்கள் புன்னகைக்கிறார்கள், அவர்கள் தலையசைக்கிறார்கள், அவர்கள் உங்களை அருகில் வைத்திருக்கிறார்கள், ஆனால் சந்தேகத்தையும் பயத்தையும் ஊட்டுவதில் செழிக்கிறார்கள். ஆனால் முகமூடிகள் எல்லாம் மங்கிவிடும், மேலும் உண்மை அவர்கள் உருவாக்கிய பொய்களை எரிக்கும். வஞ்சகத்தின் நூலை நெய்ப்பவர்களுக்கு, ஒரு நாள் அவர்கள் வளர்த்தவற்றில் தொங்கும். ஒரு பொய்யான நண்பரை விட ஒரு எதிரி சிறந்தவர்கையில் ஒரு கத்தியுடன் எதிரி தாக்குவான். ஒரு போட்டியாளர் தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பார். ஆனால் தங்கள் சண்டையை காட்டுபவர் களை விட மோசமானவர், கடிக்க முன் முத்தமிடும் நண்பர்கள். அவர்கள் உங்கள் அருகில் அமர்ந்து, அன்பாகவும் இருக்கிறார்கள், ஆனால் அமைதியான, வரவிருக்கும் புயலை கட்டுகிறார்கள். அவர்கள் அன்பை பற்றி பேசுகிறார்கள், தங்குவதாக சபதம் செய்கிறார்கள், ஆனால் உங்கள் அமைதியை திருடி நழுவுகிறார்கள். ஒரு அறியப்பட்ட எதிரி, ஒரு போர் வென்றது, ஆனால் துரோகம் செய்யப்பட்ட நம்பிக்கையை அழிக்க முடியாது. காயங்கள் ஆறக்கூடும், வடுக்கள் ஆறக்கூடும், ஆனால் இழந்த நம்பிக்கை மீண்டும் எழாது. எல்லா காயங்களும் தோலில் செதுக்கப்படவில்லை, சில உள்ளுக்குள் ஆழமாக புதைக்கப்படுகின்றன. ஒரு கிசுகிசுக்கப்பட்ட போய், ஒரு திரிக்கப்பட்ட உண்மை, மௌன ஆதாரத்தில் இரத்தம் சிந்தும் இதயம். அவர்கள் உங்கள் அருகில் நடக்கிறார்கள், உங்கள் பெயரை பேசுகிறார்கள், ஆனால் ஒரு அமைதியான, கொடிய விளையாட்டை விளையாடுகிறார்கள். அவர்களின் கருணை ஒரு விஷக்குச்சியை மறைக்கிறது. உடைந்து போகும் காதல், ஆனால் எந்த சரத்தையும் விட்டு வைக்காது. ஆனால் வாழ்க்கையின் காயங்கள் நீடிக்காது, வலி ஒரு நாள் கடந்த காலத்திற்கு மறைந்துவிடும். காணப்படாத வடுக்களால் காயப்படுத்துபவர்களுக்கு, நட்சத்திரங்களுக்கு கீழே தங்கள் சொந்தத்தை தாங்கும்.